வணக்கம். மே 23 இன்னைக்கான இரண்டாவது பதிவு. பங்குச்சந்தையில் நடந்த சில விஷயங்களை விரைவாக பார்க்கலாம். முக்கியமான தகவல், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நம்ம சேனல்லேருந்து எப்போதுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், டெலிகிராம்லேருந்து கூட நம்ம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் வழங்குவதில்லை. மேலும் பணத்தை வாங்கிட்டு எந்த சேவையும் வழங்குவது இல்லை. பல போலியான குரூப் இயங்கிட்டு இருக்கு. தயவு செய்து ஜாகிரதையாக இருங்க. இந்த வீடியோவில் காட்டக்கூடிய அனைத்து கம்பெனிகளும் வெறும் இன்ஃபர்மேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே முதலீடு செய்யுங்கன்னு சொல்கிற வீடியோ கிடையாது. எந்த ஒரு முதலீட்லையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரியாமல் இன்வெஸ்ட் செய்யாதீங்க. ரிஸ்க் புரியலன்னா தயவு செய்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. நம்ம ருபி டிரைவர் சேனலை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சில இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் மற்றும் செய்திகள் விரைவாக பார்க்கலாம். ரிலையன்ஸ் பவர் குறித்து சிஎன்பிசி டிவி 18 வந்திருக்கிற ஒரு தகவல். ரிலையன்ஸ் பவருடைய சப்சிடரி நிறுவனம் தான் விதர்பா இண்டஸ்ட்ரீஸ் பவர் லிமிடெட். அவங்களுடைய கடன் அடைப்பதற்காக ரிலையன்ஸ் பவர் இப்போ 1200 கோடி ரூபாய் செலவு செய்வதற்கு முடிவு செய்திருப்பதாக சிஎன்பிசி டிவி 18 தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஜீ சோனி மர்ஜர் குறித்தான அப்டேட் மணி கண்ட்ரோலில் வந்திருக்கு. ஒரு முட்டுக்கட்டை எட்டுற மாதிரி தெரியுதுங்க. என்சிஎல்டி நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் பிஎஸ்சி என்எஸ்சிக்கு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஆர்டர்னா, அவங்க ஏற்கனவே நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதை மறுபடியும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவு பாஸ் பண்ணியிருக்காங்க என்சிஎல்டி. அது மறுபரிசீலனை செய்து புதிதாக நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வெளியிட வேண்டும்னு என்சிஎல்டி ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க என்எஸ்சி பிஎஸ்சி கிட்ட. 2000 ரூபாய் நோட்டை திரும்ப பெறுறாங்க ஆர்பிஐ அப்படின்ற தகவல் நமக்கு முன்னவே தெரியுங்க. அவங்க முன்னவே சொன்ன மாதிரி இன்னைக்கு மே 23 நம்ம கைவசம் இருக்கக்கூடிய 2000 ரூபாய் நோட்டை வங்கிகளில் சென்று அதை மாற்றிக்கொள்ளலாம், இல்லை டெபாசிட் பண்ணலாம். நம்ம வங்கிகளில் மாற்ற போகிறோம் அப்படின்னா அக்கௌண்ட் இருக்கிற வங்கியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு முன்னவே அறிவிச்சிருந்தாங்க. செப்டம்பர் 30 வரைக்கும் நமக்கு கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் குறித்து சிஎன்பிசி டிவி 18 வந்திருக்கிற ஒரு தகவல். இன்னைக்கு காலையில் வீடியோவில் நம்ம செய்தி பார்த்துருந்தாங்க. அவங்க நேஷனல் ஸ்டீல் அண்ட் ஆக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் டேக் ஓவர் பண்ணுறாங்க. கார்ப்பரேட் இன்சால்வன்சி ப்ரொசீடிங்ஸ் போய் கொண்டிருக்கிற நிறுவனம் தான் நேஷனல் ஸ்டீல். அவங்க தாக்கல் செய்த, அதாவது ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் தாக்கல் செய்த ரெசல்யூஷன் பிளானுக்கு ஒப்புதல் கிடைச்சிருக்கு. அவங்களுடைய சப்சிடரி வழியாகத்தான் இதை நவுத்துறாங்க. இப்போ சிஎன்பிசி டிவி 18 எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க, எவ்வளவு அவங்க பணத்தை முதலீடு செய்கிறாங்கன்றது. 621 கோடி ரூபாய் செலவு செய்கிறாங்க ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் இந்த டிரான்சாக்ஷனுக்காக. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் தரப்புல ஒரு அப்டேட் இருக்குது. அவங்களும் ஜகுவார் லேண்ட் ரோவரும் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வராங்க. இஸ்ரேலில் அவங்க மொபிலிட்டி சொல்யூஷன் ஸ்டார்ட் அப்புக்காக இந்த பார்ட்னர்ஷிப்னு சொல்லியிருக்கிறாங்க டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ். பேங்க் ஆஃப் பரோடா குறித்து மோத்திலால் ஓஸ்வால் என்ன சொல்லியிருக்கிறாங்க? பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. லாங் டேர்ம்க்கான பேங்கிங் ஸ்பேக்ஸில் அவங்களுக்கு பிடித்த ஸ்டாக் இதுதான்றது சொல்லியிருக்காங்க. எதிர்பார்க்குற டார்கெட் ப்ரைஸ் ஒரு ஷேருக்கு 240 ரூபாய். என்ஐடி லிமிடெட் தரப்பு அப்டேட் இருக்குது. மே 29 டிவிடெண்ட் குறித்து முடிவெடுக்க போகிறதாக அறிவிச்சிருக்கிறாங்க என்ஐடி லிமிடெட். ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் டிவிடெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஷேருக்கு ₹1.50. ஏஷியன் ஹோட்டல்ஸ் ஈஸ்ட் லிமிடெட் டிவிடெண்ட் ₹2.50 அறிவிச்சிருக்கிறாங்க. எஸ்ஜேவிஎன் லிமிடெட் டிவிடெண்டாக 62 பைசா அறிவிச்சிருக்கிறாங்க. ஜேடெக் இந்தியா லிமிடெட் 50 பைசா டிவிடெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க ஒரு ஷேருக்கு. இஐஹெச் லிமிடெட் டிவிடெண்டாக ₹1.10 அறிவிச்சிருக்கிறாங்க. பிரீமியர் பாலிஃபிலும் டிவிடெண்டாக 50 பைசா அறிவிச்சிருக்கிறாங்க. குஜராத் அல்கலிஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் லிமிடெடும் டிவிடெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஷேருக்கு ₹23.55. நிபி லிமிடெட் தரப்பு அப்டேட் இருக்குது. கம்பெனிக்கு ஒரு புது ஆர்டர் கிடச்சிருக்கு. யார்கிட்ட இருந்து? டைமேக் குளோபல் லிமிடெட் கிட்ட இருந்து. எதற்கான ஆர்டர்? ஃபியூவல் ஸ்டோரேஜ் டேங்க் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்வதற்கு. என்ன மதிப்பு? $75,245 மதிப்பிற்கான ஆர்டர் இதுன்னு சொல்லியிருக்கிறாங்க நிபி லிமிடெட். ஜொமேட்டோ குறித்து மெக்வேரி என்ன சொல்லியிருக்கிறாங்க? அவங்க டவுன் கிரேட் பண்ணியிருக்கிறாங்க ரேட்டிங்கை. முன்னே இருந்தது நியூட்ரல் ரேட்டிங், இப்போ கொடுத்துருப்பது அண்டர் பர்ஃபார்ம் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்குற டார்கெட் ப்ரைஸ் ₹55 ஒரு ஷேருக்கு. ஸ்ரீ சிமெண்ட்டுக்கு மார்கன் ஸ்டான்லி ஈக்குவல் வெயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்குற டார்கெட் ப்ரைஸ் ₹25,600 ஒரு ஷேருக்கு. ஸ்ரீ சிமெண்ட்டுக்கு ஜெஃப்ரீஸ் ஹோல்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்குற டார்கெட் ₹21,850. பிபிசிஎலுக்கு ஜெஃப்ரீஸ் இது ரிசல்ட்டுக்கு பிறகு தான் நினைக்கிறாங்க. பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. எதிர்பார்க்குற டார்கெட் 445. தற்போது 360 லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது இந்த வீடியோ சேர தருணத்தில். பிரேசில் நாட்டில் பேர்ட் ஃப்ளூ பரவி வருவதாக சிஎன்பிசி டிவி 18 தகவல் சொல்லியிருக்கிறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டராக இருக்கிறாங்க, சிக்கன் எக்ஸ்போர்ட்டராக இருக்கிறாங்க பிரேசில். ஸோ அங்கே இப்போதைக்கு 8 கேசஸ் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நாட்டில் இதற்கான எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சிஎன்பிசி டிவி 18. சரிங்க, இதுதான் சில விஷயங்கள் என்னுடைய பார்வைக்கு எட்டியது. நன்றி, வணக்கம்.